அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நம்ம தான் இந்த வண்டியை தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி தமிழ் யூடியூபர்ஸ் யாருமே இந்த வண்டி ரிவ்யூ பண்ணதில்லை. வி ஹாவ் அ பிராண்ட் நியூ ஆஃப்ரிக்கா ட்வின் 2021 பிளாக் எடிஷன். இந்த கலர்ஸை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஐ எம் அ வெரி பிக் லவர் ஆஃப் பிளாக் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆஃப்ரிக்கா ட்வின்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலர் பேட்டர்ன்ஸ் அண்ட் தி கோல்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மேட்ச் ஆகிருக்கு. ஒரு மாதிரி அந்த வண்டியை பார்த்த உடனே என்னடா அது வெர்சீஸோட பெருசாக இருக்கே அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கொடுத்தது. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்விஎம் ஹோண்டா சைதாப்பேட்டில் இருக்குது. இவங்க தான் வந்து எஸ்விஎம்மோட டாப் லைன் டீலர்ஸ். ஸோ டாப் லைன்னா மற்ற ஹோண்டா பிக்விங்கில் வந்துட்டு அந்த CB350 CB350 RS அந்த மாதிரி வண்டிகள் தான் கிடைக்கும். இவங்க எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் சூப்பர் பைக்ஸ் இன் தமிழ்நாடு. ஹோண்டா ஆஃப்ரிக்கா ட்வின் CRF 1100 1100 cc இன்ஜின் அண்ட் தி மேசிவ் இன்ஜின் சூப்பராக இருக்கும். திஸ் மாடல் இஸ் அ ப்ராப்பர் அட்வென்ச்சர் டூரர். இந்த வண்டியோட காம்படிஷன் அப்படின்னு பார்த்தா ஒரு 2-3 வண்டிகள் மட்டும்தான் மார்க்கெட்லேயே இருக்குது. டைரக்ட் காம்படேட்டராக BMW GS 1250 சொல்லலாம். இந்த CRF 1100 ஆஃப்ரிக்கா ட்வின்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த வண்டியில் ஆஃப் ரோட் பண்ணலாம், டூர் பண்ணலாம், அட்வென்ச்சர் பண்ணலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த வண்டியை எடுத்து நீங்கள் எங்கே வேணாலும் போகலாங்க. இந்த ஆஃப்ரிக்கா ட்வின்னை பொறுத்த வரைக்கும் 2 மாடல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன். ஸோ மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ஸ் நம்ம தினம் வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கியரு, கிளச் எல்லாமே இருக்கும். அண்ட் இதுலேயே இன்னொரு வெர்ஷன் இருக்குது. ஸோ அந்த வெர்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். இந்த வண்டியோட டெக்னிக்கல் ரிவ்யூக்குள்ள டக்குன்னு போயிடலாம். லெட்ஸ் கெட் இன். இந்த வண்டியோட பேர்லேயே இருக்கு, இது வந்து ஆஃப்ரிக்கா ட்வின் 1100 சொல்லுவாங்க. திஸ் கம்ஸ் வித் 1082.5 cc இன்ஜின், 2 சிலிண்டர். என்னது இவ்வளோ பெரிய இன்ஜினுக்கு 2 சிலிண்டர் தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், திஸ் இஸ் அ 2 சிலிண்டர் இன்ஜின். மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்க்குறப்போ 98 bhp ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் மேக்ஸிமம் டார்க் வந்துட்டு 103 Nm ஆஃப் டார்க் அட் 6000 rpm ப்ரொவைட் பண்ணுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சிலேயே வந்து மேக்ஸிமம் பவரும் மேக்ஸிமம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் இந்த வண்டி நீங்கள் ரோட்டில் ஓட்டுறப்போ வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த வண்டியை பார்க்குறப்பவே ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு மாதிரி ஒரு மேசிவ் பில் குவாலிட்டியில் ஒரு மெஷின் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஹோண்டா. இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் காஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்போ 16 லட்ச ரூபாய் எக்ஸ்ஷோரூம் வருது. ஒரு ஆன் ரோட் அப்படின்னு வரப்போ ஒரு 18.5 வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் இந்த வண்டிக்கு வந்து டூரிங் ஆக்சசரிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஃப்ரம் இன்ஜின் கார்ட்ஸில் இருந்துட்டு, சாடில் ஸ்டேல இருந்துட்டு, பேனியர் பாக்ஸ், ஸ்டாப் ரேக்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட கஸ்டமைசேஷன்ஸ் ஹோண்டாலையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பிடித்தமான இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டுக்குள்ளே போயிடலாம். எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். இப்போ பெனிலி மாதிரி வண்டிகள் எல்லாத்துலேயுமே ட்வின் சிலிண்டர் அப்படின்னாலே சூப்பர் பைக் சவுண்டு வரும். நீங்கள் இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஸோ இந்த வண்டியில் வந்துட்டு ட்வின் சிலிண்டர் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பெனிலி அளவுக்கு சவுண்டு வராது. திஸ் இஸ் கம்ப்ளீட்லி அன் அட்வென்ச்சர் மோட்டர்ன்றனால வேறு மாதிரி தான் சவுண்டு வரும். நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குது அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, பெனிலி அளவுக்கு சவுண்டு வராது. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சவுண்டு தான். இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த CB 500X இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணும். பட் ஸ்டில் கேட்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இந்த ஆஃப்ரிக்கா ட்வின்ஸாருக்கு வந்துட்டு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு தோணுதுங்க. அது என்ன பேர் தெரியுங்களா? ஆந்த பையன்னு வச்சுக்கலாம். அவருடைய ஃபேஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஆந்தையோட ஒரு அவுளோட லுக்கில் தான் இருக்குது. அண்ட் பர்டிகுலர்லி எனக்கு இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் செக்ஷன் அவ்வளோ சீனாக இருக்குங்க. உண்மையாலுமே நான் லைட்ஸ் ஆன் பண்ண உடனே யூ காட் அ பியூட்டிஃபுல் டிஆர். இந்த டிஆரில் மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. அண்ட் அது வந்து ஒரு ஆங்கிரியான அவுல் பார்க்குற மாதிரியே இருக்குது. அண்ட் எல்லாமே LED செட்டப்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போது ரிலீஸ் ஆகிட்டு இருக்கிற ஹோண்டாவில் இப்போ நீங்கள் CB350 எடுத்துக்கங்க, ஆஃப்ரிக்கா ட்வின் எடுத்துங்க, அதில் எல்லாமே வந்து இந்த கம்பல்சரி லைட்ஸ் வந்து ஒரு ஆன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு எனக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. பிகாஸ் ஸோ இந்த லைட்ஸ் வந்து விச் இஸ் கால்ட் அஸ் இண்டிகேட்டர்ஸ் ஆர் பிளிங்கர்ஸ், இது ஆன்லேயே வர
வரப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்க சைட்லேருந்து அவங்க தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கேட்குறோம் அப்படின்னா இது வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சராக நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்ஸ் ஓகே, வெல் அண்ட் குட். இந்த விண்ட்ஷீல்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு அழகான ஃப்ளை ஸ்க்ரீன், கொஞ்சம் கூட விண்ட் பிளாஸ்ட்டே உங்கள் மூஞ்சிக்கு தெரிய போகிறதில்ல. நீங்கள் 120 போங்க, 150 போங்க, 200 போங்க, அப்போ கூட இந்த விண்ட் பிளாஸ்ட்னே உனக்கு தெரியாது. இந்த விண்ட் ஸ்க்ரீனை பொறுத்த வரைக்கும் திஸ் இஸ் ஃபுல்லி மேனுவல், ஆட்டோமேட்டிக் விண்ட் ஸ்க்ரீன் கொடுக்கல. பட் BMW GSலாம் வந்து ஆட்டோமேட்டிக் இருக்கும். இதில் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 150 160 க்ரூஸ் பண்ணுறீங்க, அந்த டைமில் கொஞ்சம் விண்ட் பிளாஸ்ட் உங்கள் மூஞ்சில் இருக்கிறப்போ இதை டக்குன்னு உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஒரு ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒத்த கையில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கையில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மேலே தூக்கி ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிக்கலாம். பட் சைமல்டேனியஸாக இந்த கிளிப்பான நீங்கள் அப்படியே தூக்கினா மட்டும்தான் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியுது. ஃபோக்ஸை பொறுத்த வரைக்கும் USD ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே பெருசாக இருக்குது. சின்ஸ் திஸ் இஸ் அன் அட்வென்ச்சர் மோட்டர் சைக்கிள், இந்த வண்டியோட ஃபோக்ஸ் வந்து ரொம்பவே சாலிடாக ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன ஆஃப் ரோட் பண்ணுங்கள், என்ன அட்வென்ச்சர் பண்ணுங்கள், அவ்வளோ சீக்கிரம் உடையும் அப்படின்ற பயமே தேவையில்லை. ரிம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ பொதுவாகவே அட்வென்ச்சர் மோட்டர் சைக்கிளில் அலாய் வீல்ஸ் வராது, இதில் வந்து ஸ்போக் வீல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் யூ ஹேவ் அ 2 டிஸ்க் பிரேக்ஸ் அட் போத் த சைட்ஸ், 2 டிஸ்க் பிரேக்ஸ் இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் 4 பிஸ்டன் கேலிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹோண்டா அப்படின்னாலே குவாலிட்டிக்கு பேர் போனவங்க, பிரேக்கிங் வைஸ் டாப் நாச்சாக இருக்கும். அண்ட் திஸ் கம்ஸ் வித் அ டுவெல் சேனல் ABS, ஸ்விட்சபிள் ABSும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃப் ரோடிங் பண்ணுறப்ப ABS வேண்டாம் அப்படின்னா ABS கட் ஆஃப் பண்ணிக்க முடியும். இந்த வண்டியோட ரிம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ 21 inches ரிம்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் திஸ் இஸ் அ பிளாக் அண்ட் கோல்டு எடிஷன். நிறைய இடத்துல நீங்கள் வந்து அந்த கோல்டு பிளேட்டிங் பார்ப்பீங்க. இந்த ரிம்ஸில் இந்த கோல்டு பிளேட்டட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட் ஒரு மாதிரி அந்த தங்கமயில் ஜுவல்லரி வண்டி மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன், அத்தனை இடத்துல கோல்டு ட்ரீட்மெண்ட்ஸில் ப்ளேஸ் பண்ணிக்க ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல நம்பர் பிளேட் ஹோல்டர் ரொம்பவே பெருசாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த வண்டிக்கு வந்துட்டு இந்த நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துட்டு லுக்கை கெடுக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நம்பர் பிளேட் ஹோல்டர் இல்லை அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியன் நார்ம்ஸ் நீங்கள் நம்பர் பிளேட் போட்டு தான் ஓட்டணும், ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டக்கூடாது. இந்த வண்டியோட ரேடியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலி டிசைன் ரேடியேட்டர்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி 2 ஸ்ப்ளிட் ரேடியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஆனால் ஹாரனை பாருங்களேன் பாஸ், எவ்வளோ குட்டியாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிசப்பாயின்ட் பண்ணிட்டீங்க. ஹாரன் அட்லீஸ்ட் இந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி பெரிய ஹாரனாக கொடுத்துருக்கலாம். பட் ஆஸ் பர் தி இந்தியன் நார்ம்ஸ் அவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஸோ ரேடியேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 ஸ்ப்ளிட் ரேடியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கர்வ்டாக இருக்குது. அவங்களே வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்ஜினை பொறுத்தவரை ஹோண்டாவில் எல்லா சூப்பர் பைக்ஸ்லையுமே இதே மாதிரி இன்ஜின் பேட்டர்ன்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. திஸ் கம்ஸ் வித் அ டுவெல் சிலிண்டர் இன்ஜின். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். தி மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98 bhp ஆஃப் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் தி மேக்ஸிமம் டார்க் வந்து 103 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. சிசி அப்படின்னு பார்க்குறப்போ 1082 cc. தட் இஸ் வை இட் இஸ் கால்ட் அஸ் ஆஃப்ரிக்கா ட்வின் 1100. இன்ஜினோட குவாலிட்டிலாம் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே அவ்வளோ சூப்பர்பான ஒரு சவுண்டு, பியூட்டிஃபுல்லி டன், அவ்வளோ ரிஃபைன்டான இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் லுக்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு பெருசாக பிராண்டிங் எதுவும் பெருசாக பண்ணலை. இந்த இடத்துல ஹோண்டாவோட பிக் விங்கோட லோகோ பெருசாக கொடுத்துருக்காங்க, ரெட் அண்ட் சில்வர் ட்ரீட்மெண்ட்ஸில். அண்ட் இந்த இடத்துல ஆஃப்ரிக்கா ட்வின் அப்படின்னு சொல்லிட்டு ANT அது மட்டும் கோல்டுலையும், மற்ற லெட்டர்ஸ் எல்லாமே ஒரு அவுட்லைன் ஸ்கெட்சாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் எக்ஸாஸ்ட் வந்து ரொம்பவே ஒரு லென்த்தியான எக்ஸாஸ்ட்டுங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லி சவுண்டிங் எக்ஸாஸ்ட். நீங்கள் எக்ஸாஸ்ட் சவுண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாஸ்ட் சவுண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் திஸ் ஃபுட் பெக்ஸ் எல்லாமே வந்துட்டு அட்வென்ச்சருக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுட் பெக்ஸில் நீங்கள் ஏறி நின்றுட்டு எவ்வளோ தூரம் வேணாலும் ஓட்ட முடியும். அண்ட் இந்த லீவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த அட்வென்ச்சரில் எப்படி இருக்கும், நீங்கள் பூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு அழகாக உங்களோட பூட்ஸில் லாக் ஆகும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹெப்கோ பக்கரோட கிராஷ் கார்ட்ஸ் இவங்களே போட்டிருக்காங்க. கமிங் டு தி பேக் செக்ஷன் டயர்ஸுங்க. பேக் செக்ஷன் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 150, 70, 18 inches ரிம்ஸில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக் கேலிப்பர்ஸ் எல்லாமே வந்து நிசனோட கேலிப்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிசனில் வந்து ஹோண்டா 50% ஸ்டேக் இருக்கிறனால அவங்க எல்லா பிராண்ட் பைக்ஸ்லையுமே நிசன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஸ்விங்காம் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்விங்காமாக இருக்குது. எனக்கு இந்த எக்ஸாஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் ஒரு கப் ஒன்று கொடுத்துருக்காங்க. கீழே நல்லா பெரிய எக்ஸாஸ்ட்டுங்க. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மேட்ச் ஆகிருக்கு. அண்ட் இந்த வண்டியில் எக்ஸாஸ்ட்லாம் மோஸ்ட்லி யாரும் மாற்ற மாட்டாங்க. இதனுடைய ஸ்டாக் எக்ஸாஸ்ட் வச்சு தான் ஓட்டுவாங்க. ஈவன் இந்த சவுண்டுமே ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் பின்னாடி செக்ஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரீவொர்க் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தாட்டு. பிகாஸ் பின்னாடி செக்ஷனில் இது வந்து CBR 650Fோட சேம் டெயில் யூனிட் மாதிரி இருக்குது. இண்டிகேட்டர்ஸ் ஆல் LED இண்டிகேட்டர்ஸ் நல்லா பிரைட்டாகவே இருக்குது. அண்ட் தெர் இஸ் ரிஃப்ளெக்டர் ஓவர் ஹியர். இந்த வண்டியில் பாருங்களேன் எவ்வளோ பெரிய சாரி கார்டு. ஆஃப்ரிக்கா ட்வின்னோட கியர் பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 speed மேனுவல் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட கிராப் ரெயில் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக டைகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. செம்ம ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டடியாக இருக்குது. அண்ட் மேக்ஸிமம் வெயிட் 10 kgs வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு ஸ்டிக்கர்ஸும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் த சீட்ஸ், பில்லியன் சீட்ஸ், ஒன் ஆஃப் தி மோஸ்ட் கம்ஃபர்டபுள் பில்லியன் சீட்டாகவே பார்க்கலாம். ரைடர் சீட்டை பாருங்கள் பாஸ், பா
எவ்வளோ பெரிய ரைடர் சீட்டுங்க, செம்ம கம்ஃபர்டபுளாக வந்து ரைட் பண்ண முடியும். இந்த வண்டியோட ஃபியூவல் டேங்க் 24.5 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூவல் டேங்க். இவங்க கிளைம் பண்ணுற மைலேஜ் நீங்கள் ஒரு தடவை டேங்க் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா 588 600 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். ஆவரேஜாக 24 வரைக்கும் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இந்த ஆஃப்ரிக்கா ட்வின்னோட ஸ்விட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லி என்கிரேவ்ட் ஸ்விட்சஸ். நான் இவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டி நான் கவாசக்கிகளை கூட பார்க்கல. அவ்வளோ சூப்பராக ஸ்விட்சஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் இதில் வந்து ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. நான் டிஸ்பிளே எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ இந்த ஃபங்க்ஷன்ஸையும் நான் சொல்கிறேன். ஸோ மிரர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு கொஞ்சம் சின்னதான மிரர்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் சின்ஸ் இந்த வண்டியே பெருசு அப்படின்றனால நிச்சயமாக இந்த மிரர்ஸ் வந்து நீங்கள் ஜாக்கெட் போட்டிங்கன்னா மறைக்க போகிறது இல்லை. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கில் ஸ்விட்ச் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோலோட செட் பட்டன் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் ப்ளஸ் மைனஸோட பட்டன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா நான் அட்ஜஸ்டபிள் லீவர்ஸ் கொடுத்துட்டாங்க. அட்ஜஸ்டபிள் லீவர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இந்த ஹேண்ட் கார்ட்ஸ் வந்து ஆக்சஸரியாகவே வந்துடுது. நீங்கள் ஹேண்ட் கார்ட்ஸ் மாற்றணும் அப்படின்றது அவசியம் இல்லை. பட் ஸ்டில் உங்களுக்கு பாக் பஸ்டர்ஸ் மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் ஹேண்ட் கார்ட்ஸ் போடணும் அப்படின்னாலும் யூ கேன் டெஃபினெட்லி சேஞ்ச் இட். ஸோ அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் இது வந்து டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேல ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டியான ஒரு டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கியர் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே இதுலேயும் காமிக்குது. பட் ஸ்டில் அதுலேயும் கியர் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே காட்டுது. ஜஸ்ட் இன் கேஸ் நீங்கள் ஆஃப் ரோடிங் பண்ணுறப்போ இந்த டிஸ்பிளேவை உங்களால் ஆஃப் பண்ணிக்க முடியும். ஆஃப்ரிக்கா ட்வின்னை பொறுத்த வரைக்கும் 6 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃப் ரோட் மோட் இருக்குது, கிராவல் மோட் இருக்குது, அர்பன் மோட் இருக்குது, யூசர் 1 இருக்குது, யூசர் 2 இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மோட்ஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ யூசர் மோடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எவ்வளோ இருக்கணும், ஏபிஎஸ் ஆனில் இருக்கணுமா, ஆஃபில் இருக்கணுமா, அந்த மாதிரி எல்லாமே உங்களால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் திஸ் இஸ் கம்ப்ளீட்லி டச் ஸ்க்ரீன். அண்ட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இந்த இடத்துல இருக்குது. அண்ட் இந்த இடத்துல கிளாக் கொடுத்துருக்காங்க, டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்ட். அண்ட் இந்த செகண்டரி டிஸ்பிளேல பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரல் லைட், லெஃப்ட் இண்டிகேட்டர்ஸ், ரைட் இண்டிகேட்டர்ஸ் அது எல்லாமே இதில் காமிக்குது. சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கமிங் டு த கீஸுங்க. ஸோ கீஸை பொறுத்த வரைக்கும் ஹோண்டாவோட டாப் லைனில் இருக்கிற எல்லா மாடலுக்குமே இதே மாதிரி தான் கீஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் நீங்கள் சிபி 350 RSல இருந்துட்டு 650ல இருந்துட்டு எல்லாத்துக்குமே இதே மாதிரி கீஸ் தான் வரும். ஹோண்டா ஆஃப்ரிக்கா ட்வின் 1100. இந்த வண்டியோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். இந்த வண்டியோட பாசிட்டிவ்ஸை பற்றி பேசணும் அப்படின்னா அவ்வளோ இருக்குங்க. எக்கச்சக்கமான பாசிட்டிவ்ஸ் பேசலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டுங்க. இதை ஏன்டா ஒரு பாசிட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி வண்டியை நிச்சயமாக வந்து 100லலாம் ஓட்ட மாட்டீங்க. 150 160 போகிறப்போ வின் பிளாக் சுத்தமாக இருக்காது. ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பில் குவாலிட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ ஸ்டர்டியாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸ். அண்ட் மூணாவது இந்த வண்டியில் கம்ப்ளீட்டாக எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. தட் இஸ் அ பாசிட்டிவ் அகெயின். அண்ட் ஃபோர்த்து பாசிட்டிவ் நிறைய வண்டிகளில் பார்த்துருக்க மாட்டோம், டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே. இந்த வண்டியோட டிஸ்பிளே வந்து டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே. இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம், எல்லாமே டச் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதுக்கு பயங்கரமாக அடிக்ட் ஆகிருப்போம். இந்த வண்டியிலையும் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிஃப்த் ப்ரோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட இன்ஜின் சைஸ் 1100 cc இன்ஜினுங்க. செம்ம பேசியான டார்க்கு, பயங்கரமான ஒரு ஹேண்ட்லிங் கொடுக்குது. ஸோ இது வந்து 5th ப்ரோவை பார்க்கலாம். அண்ட் 6வது ப்ரோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட யூசர் மோட்ஸுங்க. 6 யூசர் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. கிராவல் மோடு, அர்பன் மோடு, டூர் மோடு, யூசர் 1, யூசர் 2 அந்த மாதிரி மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஆஃப் ரோடிங்லையோ இல்லை ஒரு ட்ரெயில்ஸ்லையோ போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டி வந்து எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல் டு ஹேண்டில், அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்ட் 7வது ப்ரோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மேசிவ் ஃபியூவல் டேங்க். நம்ம வேர்சீஸ்லேயே வந்து 21 லிட்டர்ஸ் ஃபியூவல் டேங்க் தான், இந்த வண்டியில் 24.5 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூவல் டேங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை ஃபியூவல் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு 600 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம் அப்படின்னு கம்பெனியே சொல்லுது. அவங்க கிளைம் பண்ணுற மைலேஜ் ஒரு 24-25 வரும்ன்றாங்க. ஃபார் 1100 cc 24 மைலேஜெல்லாம் வந்துட்டு நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த வண்டியோட கான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 விஷயத்தை கான்ஸாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கான் என்ன அப்படின்னா இந்த வண்டியோட வெயிட்டுங்க. அரௌண்ட் 240 கிலோ வெயிட் இருக்குது. ஸோ ஒரு 6 feet டால் என்னால் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். கொஞ்சம் ஷார்ட்டான ரைடர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கால் கஷ்டப்படுவாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் கானாக பார்க்கலாம். அண்ட் ரெண்டாவது கான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் டேக். ஒரு 1000 cc இன்லைன் 4 சிலிண்டர் இன்ஜினே வந்து கவாசக்கியில் 15 lakhs கிடைக்கும். பட் இந்த ஆஃப்ரிக்கா ட்வின் வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் 18 lakhs வருது. பட் நீங்கள் 1000 cc இன்ஜினோட இதை நிச்சயமாக கம்பேர் பண்ண முடியாது. திஸ் இஸ் அ ப்ராப்பர் அட்வென்ச்சர். இந்த வண்டி நீங்கள் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா BMW GSோட கம்பேர் பண்ணணும். GS வந்து இந்த வண்டியை விட ஒரு 6-7 லட்ச ரூபா அதிகம் அப்படின்றனால இது வந்துட்டு ப்ரைஸ் கொஞ்சம் நமக்கு மனசுக்கு ஓகேவாக இருக்கும், அவ்வளோதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ் டேக் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் நான் சொல்லுவேன். மற்றபடி இந்த வண்டியோட கான்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எந்த கான்ஸுமே சொல்ல முடியாதுங்க. டெக்னாலஜியிலேருந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபைனலி கமிங் டு தி எண்ட் ஆஃப் திஸ் vlog, ஹோண்டா ஆஃப்ரிக்கா ட்வின் 1100 மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பற்றி
நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்தோம், பேசுகிறோம், ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸை வரும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. நம்ம Versys 1000 விட மேசிவாக இருக்குது, பெரிய பில் குவாலிட்டி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த வண்டி. இதை விட்டு போகிறதுக்கே எனக்கு மனசு இல்லை, பட் இருந்தாலும் வீடியோவை நம்ம என் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்காக இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். திஸ் இஸ் கிஷோர் சுப்ரமணியன் சைனிங் ஆஃப். டேக் கேர் அண்ட் பபாய்.